ஃபீவர், சளி, தொண்டை வலி, இருமல் அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு சிம்பிளான ஹோம் ரெமடியிலே நமக்கு தீர்வு கிடைக்கும். எனக்கு ரீசெண்டா ஃபீவர் அண்ட் சளி பிடிச்சிருக்கும் பொழுது நான் என்ன எடுத்துட்டேன்னு போய் பார்த்துட்டு வாங்க. ஹாய், எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப உடம்பு முடியல. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு. அதனால் வந்து த்ரோட் பெயினாக இருக்குது, வாய்ஸ் சேஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஜுரம் வர மாதிரி இருக்குது. ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. அவ்வளோ ஸ்னீசிங்கு, தும்மல், அவ்வளோ தும்மல் வருது எனக்கு. பயங்கரமாக நோஸ் பிளாக்காக இருக்குது, ரன்னிங் ரோஸாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ஹோம் ரெமெடி, இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பட் நானே வந்து என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த வெத்தலையும் ஓமவல்லி இலையும் போட்ட கஷாயம். ஓகே, டீசெண்டாக தான் இருக்குது, கசக்கெல்லாம் இல்லை. ஆமாங்க, இந்த மாதிரி ஹோம் ரெமெடி எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிச்சு. சப்போஸ் இந்த ஹோம் ரெமெடி எடுத்துமே உங்களுக்கு இந்த தொண்டை வலியோ, ஜுரமோ, சளியோ சரியாகலைன்னா கவலையே வேண்டாம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க.